கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த செய்தி மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பு நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த மாலை வேளையில கூட உங்களோடு கூட விலை என்கிற தலைப்பிலே ஒரு சில காரியத்தை பேசும்படி விரும்புகிறேன். விலை. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எல்லா பொருளுக்கும் விலை என்பது இருக்கிறது. நம்ம வாங்குகிற, நம்ம பார்க்கிற எல்லாவற்றுக்கும் விலை என்பது இருக்கிறது. எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்க பார்க்க முடியும். எம்ஆர்பி அப்படின்னு என்ன பண்ணப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். மேக்சிமம் ரிட்டைல் பிரைஸ், பொருளின் அதிகபட்ச விலை அப்படின்னு சொன்னால் எல்லா பொருளுக்குமே விலை இருக்கிறது. ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா விலை குறைந்ததா இருக்கும், ஒரு சில பொருட்கள் விலை மதிப்பு மிக்கதா இருக்கும். எனவே இந்த மாலை நேரத்தில் நமக்கும் ஒரு விலை என்பது இருக்கிறது. நம்மை ஒருவர் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார் என்பதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்மை ஒருவர் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 23ஆவது வசனத்திற்கு வாசிக்கிறோம். நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், ஆகையால் மனிதர்களுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள் என்பதாக வேதம் நமக்கு போதிக்கிறது. நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், ஆகையால் மனிதர்களுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். You were bought at a price, do not become a slaves of human beings என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு அர்த்தம் என்ன சொன்னால், நாம் மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, வேதம் அநேக இடங்களில் போதிக்கிறது. நீங்கள் உலகத்திற்கு அடிமைகள் ஆகாதிருங்கள், பிசாசுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள், அசுத்தத்திற்கு அடிமைகள் ஆகாதிருங்கள், பாவத்திற்கு நீங்கள் அடிமைகள் ஆகாதிருங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் மீட்கப்பட்டீர்கள், நீங்கள் விடுதலையாக்கப்பட்டீர்கள், நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள் என்பதை வேதம் அநேக இடங்களில் நமக்கு போதிக்கிறது, மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறது. இந்த மாலை நேரத்தில் இயேசு நம்மை விலைக்கு வாங்கியிருக்கிறார். நம்ம ஏற்கனவே விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் என்று இயேசுவை உங்களுடைய இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ, இயேசுவோடு கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பித்தீர்களோ, அந்த நாளில் என்ன காரியம் நம்ம வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு ஒரு விலையை கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்காரு, விலைக்கு வாங்கியிருக்கிறார். அதான் வசனம் சொல்லுது பாருங்க, நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். ஆல்ரெடி நம்ம ஒருவரால் வாங்கப்பட்டு விட்டோம் என்பதாக வேதம் போதிக்கிறது. பாருங்க, எந்த கிரயத்தை இயேசு நம்ம கொடுத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த உலகத்துல எல்லா பொருளுக்குமே என்ன இருக்கு, ஒரு விலை இருக்கு. 50 ரூபா, 30 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபாய், லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி விலை இருக்கிறது. இயேசு எந்த விலையை கொடுத்து நம்மை வாங்கியிருக்கிறார். உங்களுக்காக ஒரு வசனத்தை படிக்கிற பாருங்க. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28ஆவது வசனத்துல மிகுந்த தெளிவாக எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல பாருங்க, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபையை குறித்து, தம்முடைய சுய ரத்தத்தினாலே, இயேசு தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை அப்படின்னு சொன்னால், இயேசு நம்மை அவருடைய விலையேற பெற்ற மாசற்ற குற்றமற்ற இரத்தத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள் வசனம் போதிக்கிறது பாருங்க. அந்த கிரயம் என்னவென்று சொன்னால், அந்த விலை என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பட்ட ரத்தமாக இருக்கிறது. கல்வாரி மேட்டில் அவர் தமது கடைசி சொட்டு ரத்தம் முதலாய் சிந்தி நம்மை என்ன பண்ணியிருக்காரா, விலைக்கு வாங்கியிருக்கிறார். சபையை விலைக்கு என்ன பண்ணியிருக்கார், வாங்கியிருக்கிறார். எனவே நாம் ஏற்கனவே இயேசுவால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் விலை போகாது இருக்க வேண்டும். ஆமென். இந்த மாலை வேளையில உங்களோடு கூட எதை நான் பேச விரும்பினேன் சொன்னால், நான் இயேசுவால் விலைக்கு வாங்கப்பட்டு விட்டேன். நான் இந்த உலகத்திற்காகவோ மற்ற எதற்காக நான் விலை போக கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா அநேக நபர்கள் அநேக காரியத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, விலை போயிருக்காங்க. பழைய ஏற்பாட்டிலே நம்ம என்னால எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியும். புதிய ஏற்பாட்டு காலத்துல கூட பாருங்க, தேவனால் பயன்படுத்தப்பட்ட, தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட அநேக காரியங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, விலை போயிருக்காங்க. ஆனால் நாம் விலை போகாது இருக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தும்படியாக அவர்களை குறித்து ஒரு சில காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக சிம்சோனை குறித்து ஒரு சில காரியத்தை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். பாருங்க, சிம்சோனை ஆண்டவர் அபிஷேகித்திருந்தார், ஆவியானவர் சிம்சோனோடு கூட இருந்தார். அது மாத்திரம் கிடையாது. பாருங்க, சிம்சோன் ஒரு பராக்கிரமசாலியா இருந்தான். நான் ரொம்ப சாதாரணமா பேசினா பாருங்க, அவர் ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்தார், சூப்பர் மேனா இருந்தார். நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்துருப்போம் பாருங்க, ஹாலிவுட் படம்லாம் சூப்பர் மேனு, ஸ்பைடர் மேனு, பேட்மேன், இப்படிப்பட்ட சூப்பர் ஹீரோ படத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி பார்க்குறப்ப எல்லாம் நமக்கு என்ன உண்டாகும்னா, நாமும் ஒரு சூப்பர் ஹீரோ போல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், ஒரு கற்பனை எல்லாம் நமக்குள்ள என்ன பண்ணிருக்கும், உண்டாயிருக்கும். ஆனா வேதத்தை படிக்கிறப்போ உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஹீரோ எடுத்துருக்காரு பாருங்க. சிம்சோனை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சூப்பர் ஹீரோ, சூப்பர் மேனா இருந்தாரு பாருங்க. அவர் செய்த பராக்கிரமங்கள்லாம் ரொம்ப அற்புதமானபடி நம்மை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது பாருங்க. அவர் பாத்தீங்கன்னா ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு என்ன பண்றாரு, 1000 பேர் சங்கரிக்கிறார். ஒரு தனி நபர்
ஒரு தனி மனிதன் 1000 பேரை வந்து என்ன பண்றாரு, ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு அவர் சங்காரம் பண்ணுகிறார், முறியடிக்கிறதை நாம் பார்க்க முடியும் பாருங்க. அதே போல ஒரு மிகப்பெரிய சிங்கம், அவர் திராட்சை தோட்டத்தின் வழியாக போகிறப்ப பாருங்க, மிகப்பெரிய ஒரு சிங்கம் வருகிறது. அந்த சிங்கத்தை வந்து என்ன பண்றாரு, அடித்து அதன் வாயை கிழித்து அதை கொள்ளுகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட பராக்கிரம காரியங்களை செய்தவர். அவரை வந்து பெலிஸ்தியர்கள் கட்டுகிறாங்க, பெரிய பெரிய கயிறை, ரொம்ப ஸ்ட்ராங்கான கயிறெல்லாம் என்ன பண்றாங்க, கொண்டாந்து கட்டுறாங்க. ஆனா வசனம் சொல்லுது பாருங்க, முள்ளில் பட்டுன அந்த நூலை போல, அல்லது நெருப்பில் நம்ம காமிக்கிற நூல் எப்படி டப்பு டப்புன்னு வெடிச்சு அது வந்து தனியா பிரியும், அந்த அளவுக்கு என்ன பண்றாருன்னா, தான் மேல கட்டப்பட்ட பெரிய அந்த வலிமை வாய்ந்த கயிறுகளை வந்து என்ன பண்றாரு, அரித்து போட்டவர் வெளியே வருகிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சிம்சோன் ஒரு சூப்பர் மேனாக, சூப்பர் ஹீரோவாக அப்படிப்பட்ட ஒரு காரியத்தோடு கூட வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில வந்து விலை என்கிற காரியம் உண்டானதை பார்க்க முடியும் பாருங்க. பிசாசு அவரே வந்து என்ன பண்ற, விலை கொடுத்து வாங்குகிறார். சிம்சோனுடைய விலையை குறித்து பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருக்கிறார். தெலீலாள் என்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் விலை போகிறான். அவனை பார்த்தீங்கன்னா தெலீலாளுடைய மடியில் அவன் வந்து படுத்திருக்கிற பொழுது அவனுடைய நசரேய விருதத்தின் அல்லது அந்த பராக்கிரமத்தின் அல்லது அந்த வல்லமின் ரகசியத்தை என்ன பண்றான், அவன் சொல்லுகிறவனா இருக்கிறான். இது ஆவிக்குரிய அர்த்தம் என்ன சொல்லிட்டீங்கன்னா, தெலீலாளுக்காக சிம்சோன் வந்து என்ன பண்றான், விலை போய்விட்டான். சிம்சோனுடைய பராக்கிரமம் அவனை விட்டு போகிறது, ஆவியான அவனை விட்டு போகிறார், அவனுடைய பலன் அவனை விட்டு போகிறது. எந்த நபர் ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்தாரோ அதே நபர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை ஒரு வீரரா என்ன பண்றாரு, ஒரு ஹீரோவா வந்து என்ன பண்றாரு, மாறுகிறார். அவரை பாத்தீங்கன்னா அவர் எல்லாரும் எள்ளி நகையாடுகிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வந்து மாற்றப்படுகிறது. அவருடைய கண்கள் பிடுங்கப்படுகிறது. அதே போல வந்து எந்திரம் அரைக்கிற வேலைக்கு என்ன பண்றாங்க, வைத்து அவரை கேலி செய்கிறார்கள். ஒரு சூப்பர்மேனா இருந்தவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு வாழ்க்கை மாற்றப்படுது. காரணம் என்ன சொன்னீங்கன்னா, அவர் விலை போய்விட்டார். தெலீலாள் என்கிற ஒரு பெண்ணுக்காக வந்து என்ன பண்ணார், சிம்சோன் விலை போனார். அதனால வாழ்க்கையில மிகப்பெரிய வீழ்ச்சியை நம்ம பார்க்க முடியும். அதே போல ஏசாவை குறித்து ஒரு சில காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஏசாவை குறித்து எபிரேயர் 12வது அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம வாசிக்க முடியும் பாருங்க. ஒரு வேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல ஒருவனும் சீர்கெட்டவனா இராதபடி எச்சரிக்கையா இருங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது பாருங்க. ஏசாவை பார்க்கிறோம், ஒரு நாளை வந்து ரொம்ப பசியோடு என்ன பண்றாரு, வருகிறார். அவர் பசியோடு வர்றப்போ ஒரு சகோதரன் வந்து பயிற்றங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் அந்த பயிற்றங்களை செய்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது இவர் வந்து ரொம்ப அந்த பசினால வந்து எனக்கு அதுல கூழ்ல கொஞ்சம் கொடுன்னு கேட்கிற பொழுது யாக்கோபு வந்து ரொம்ப தந்திரமா வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன பண்ணிடுன்ட்ட வித்து போடுன்னு ஏசா கிட்ட விலை வந்து என்ன பண்ணாருன்னா விலை பேசுகிறார். ஏசாவுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை விலை பேசுகிறார். ஆனா ஏசா வந்து என்ன பண்ணலைன்னா, அதை பெருசா எண்ணல. தன்னோட சேஷ்ட புத்திர பாகம்ங்கிறதை பெருசா எண்ணாதபடி, நான் உயிரே போக போகுது, ஜீவனே போக போகுது, இந்த சேஷ்ட புத்திர பாகத்துக்கு நான் என்ன பண்ண போறேன், என்ன பண்றாரு, அதை வந்து ஒருவேளை போஜனத்திற்காக தான். எனவே தான் எபிரேயர் நிருபத்தை எழுதியவர் வந்து அதை வந்து கோட் பண்றாரு பாருங்க. ஒரு வேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல ஒருவனும் சீர்கெட்டவனாய் இராதபடி எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி பேசுறேன். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு வேதம் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது. நாம் சேஷ்ட புத்திர பாகம் போன்ற ஒரு விலையேறப்பட்ட ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இவ்வளவு விலையேறப்பட்ட ரட்சிப்பை குறித்து நாம் கரிசனை அற்றவர்களா இருந்தால் வரும் கோப ஆக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அன்பானவர்களே, நாம் பெற்றிருக்கிறதான ரட்சிப்பு என்பது விலையேற பெற்றது, அது உன்னதமானது, மகத்துவமானது, அது பரிசுத்தமான ரட்சிப்பு என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. அதை நாம் ஒருபோதும் அதை வந்து இழந்து போகிற அளவுக்கு நாம் வந்து உலகத்தின் காரியத்தை விலை போகாது இருக்க வேண்டும். அதே போல புதிய ஏற்பாடு காலத்தில் ஒரு நபரை குறித்து வேகமாக உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். யூதாஸ் காரியத்தை குறித்து உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். பாருங்க, யூதாஸ் காரியத்துடைய விலை குறித்து பார்க்கிறப்ப நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுத்து பாருங்க. வெறும் 30 வெள்ளிக்காசு, வெறும் 30 வெள்ளிக்காசுக்கு என்ன பண்றாருன்னா இயேசு கிறிஸ்துவை காட்சி கொடுக்கிறார். பிசாசு யூதாஸ் காரியத்தை வெறும் 30 வெள்ளிக்காசு கொடுத்து என்ன பண்ற, விலைக்கு வாங்குகிறார். அவர் வந்து துணிக்கையை தோய்த்து அவரிடம் கொடுத்து நீ செய்ய வேண்டியதை சீக்கிரமா செய்ய அப்படின்னு சொல்றாரு. உடனே பிசாசு அவனுக்குள் புகுந்தான், சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, யூதாஸ் காரியத்துடைய விலை வெறும் 30 வெள்ளிக்காசு. இந்த மாலை நேரத்தில் கூட நம்முடைய விலை என்னவாக இருக்கிறது, நம்முடைய விலை என்னவாக இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேகமாக இவ்வளவு நேரம் வந்து 3 நபர்கள், விலை போன நபர்களை குறித்து நான் உங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது விலை போகாத ஒருவரை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பிசாசு வந்து எவ்வளவோ விலை கொடுத்தாலும் விலை போகாத ஒருவரை குறித்து உங்களோட நான் பேச விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு சில காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 4வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்ட அந்த காரியங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வந்து ஞானஸ்தானம் பெற்ற உடனே ஆவியானவரால் அவர் வந்து என்ன பண்றார், வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். எதற்குன்னா சோதிக்கப்படுவதற்கு. நீங்க போயிட்டு நீங்க வந்து படிச்சு பாருங்க, ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காக அவர் கொண்டு போகப்பட்டார். பிசாசு அந்த இடத்துல இயேசு விலை பேசும்படியா வர்றான் பாருங்க. 40 நாள் அவர் என்ன பண்றார், உபவாசமா இருக்கிறார், சாப்பிடாதபடி இருக்கிறார். 40 நாள் முடிந்த பிறகு வந்து என்ன பண்றாருன்னா, அவர் இருக்கிற பொழுது பிசாசு அவரிடத்தில் வருகிறான்.
பிசாசு இயேசுவினிடத்தில் வந்து இயேசுவை வந்து என்ன பண்ண விலை பேசுகிறான் பாருங்க. முதலாவது பிசாசு சொன்ன விலை வந்து என்னன்னா போஜனம். ஏன்னா இயேசு ரொம்ப பசியா இருக்கிறார். ஏன்னா 40 நாள் சாப்பிடல. அப்போ வந்து பிசாசு என்ன நினைக்கிறான்னா, ஓகே நான் வந்து போஜனத்தை விலையா கொடுத்துட்டா என்ன பண்ணிடலாம், இயேசு விலைக்கு நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா ஒரு கல்லை கொண்டாந்து இயேசுன்ற கொடுக்குறான். இந்த கல்லை நீ வந்து என்ன பண்ண அப்பமாய் மாற்றி நீ சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே இயேசு சொல்லுகிறார், மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக அவர் பேசுகிறார். அந்த விலை வந்து அவர் போகலை. விலைக்கு அந்த விலை போஜனம்ங்கிற விலையை வந்து பிசாசு கொடுத்தாலும் இயேசு வந்து விலை போகவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. முதலாவது விலையை அவர் நிராகரிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பாய் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது என்று சொல்லி அவர் விலை போகவில்லை. உடனே பிசாசுக்கு ரொம்ப ஆச்சரியம். அது மீண்டும் பாத்தீங்கன்னா வேற என்ன விலை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, அவன்கிட்ட இருக்கிற இன்னொரு விலையை அவன் பயன்படுத்துறான் பாருங்க. அவருக்கு கூட தேவாலயத்தின் 30 வருகையில நிறுத்தி என்ன சொல்றான்னா, நீங்க வந்து தாள குதிங்க. நீங்க தாள குதிக்கிற பொழுது தேவ தூதர்கள் வந்து என்ன பண்ணுவாரு, உங்களை தங்களுடைய கையில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாகவும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இயேசு பேசின தேவனுடைய வார்த்தையை வந்து என்ன பண்றான், மீண்டுமா பிசாசு எடுத்து இயேசுவிடம் பேசுகிறான். ஆனா இயேசு சொல்றாரு பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதப்பட்டிருக்கிற. அப்படின்னா 2வது காரியம் புகழ். நான் வந்து மேலே இருந்து குதிப்பேன், என்ன சூப்பர்மேன் போல எல்லாரும் என்ன தூக்கிட்டு போவாங்க, என்னுடைய வல்லமை நான் காமிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணல அவரு. புகழுக்கு அடிமையாகவில்லை அல்லது புகழுக்கு விலை போகவில்லை. முதல்ல போஜனத்திற்கு இயேசு வந்து என்ன பண்ணல, விலை போகவில்லை. 2வது புகழுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, விலை போகவில்லை. 3வது பிசாசுக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்போ வந்து அவன் வந்து ரொம்ப யோசிக்கிறான், என்ன விலையடா கொடுக்கறது, அவனுக்கு ஒன்றும் புரியல. சில நேரங்களில் வந்து நீங்க ஒரு மார்க்கெட்டுக்கு நீங்க போறீங்க, அந்த இடத்துல ஒரு பொருளை நீங்க பார்த்துட்டு கேட்குறீங்க. ஆனா அந்த கடைக்காரர் உங்கள்கிட்ட இல்ல இந்த பொருளை உங்களால வாங்க முடியாதுன்னு சொல்றப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல உங்களுக்கு என்ன உண்டாயிரும், கோபம் உண்டாயிரும். என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்க முழு பொருளையும் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண அந்த பொருளை குடு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். அதே போல பிசாசு என்ன பண்றான்னா, இயேசுவை உயரமான ஒரு மலை சிகரத்துல கொண்டு நிப்பாட்டி வந்து அவன் சொல்றான் பாருங்க, முதல்ல அவன் பண்ண காரியம் பூமியின் சகல ராஜ்யங்களையும் அவற்றின் மகிமைகளையும் இயேசுக்கு என்ன பண்றான், அவன் காண்பிக்கிறான். அப்படின்னா என்ன செய்யறான்னா, பிசாசு வந்து இயேசுக்குள்ளாக ஆசையை தூண்டுகிறான், இயேசுக்குள்ளாக இச்சையை தூண்டுகிறான். இயேசுவை விலை பேசும்படியாக, இயேசு கிறிஸ்துவை விலைக்கு வாங்கும்படியாக அந்த இச்சையை தூண்டுகிறான் பாருங்க. சொல்லிட்டு அவன் சொல்ற காரியம் வந்து, இந்த சகல ராஜ்யத்தின் மகிமையும் சகல ராஜ்யங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவன் சொல்றான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமில்லை என்பதாக பேசுகிறார். எனவே ஆதாமை தேவன் உலகத்தின் அதிபதியாக வைத்திருந்தார். ஆனால் ஆதாம் என்ன பண்ணான், வஞ்சிக்கப்பட்டு பாவத்தில் விழுந்தவன் தோற்று போகிறான். எனவே உலகத்தின் அதிபதியாக பிசாசு மாறுகிறான், சாத்தான் மாறுகிறான். எனவே இந்த இடத்துல அவன் சொல்றான் பாருங்க, இந்த உலகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ என்னை தாழ விழுந்து பழிந்து கொள்வாயாகில் இந்த உலகத்தையே நான் என்ன பண்றேன் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட என்ன இருக்கோ முழுவதையும் கொடுத்துட்டு என்ன பண்ணணும், இயேசு விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கான், விலை பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அப்பயும் இயேசு சொல்லுகிறார், எனக்கு அப்பாலே போ சாத்தானே, உன் பிதாவாகிய தேவனுக்கு அவர் ஒருவருக்கே தவிர மற்ற எதற்கு நீ ஆராதனை செய்யக்கூடாது, அவர் ஒருவருக்கே நீ வந்து ஆராதனை செய்ய வேண்டும், அவரே நீ பணிந்து கொள்ள வேண்டும் சொல்லி வேதம் சொல்லுகிறதே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறேன் என்பதாக அவர் சொல்லுகிறார் பாருங்க. அவன்கிட்ட இருக்க எல்லாவற்றையும் கொடுத்து இயேசு வந்து என்ன பண்றான், விலைக்கு வாங்க ட்ரை பண்ண. ஆனால் இயேசு விலை போகவே இல்லை. எனக்கு அன்பானவர்கள், அவர் நம்மை பார்த்து சொன்னார், நான் உலகத்தை ஜெயித்தேன், ஆகையால் நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி நம்ம உற்சாகப்படுத்தி இருக்கிறார். எனவே இன்றைய நாட்கள் நம்ம பார்க்கிற பொழுது, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசின பொழுது யூதாஸ் காரியத்தோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 30 வெள்ளிக்காசா இருந்துச்சு. நம்முடைய விலை இந்த நாட்கள் என்னவாக இருக்கிறது? கிறிஸ்தவ வட்டாரங்களை நம்ம பார்க்க முடியும், யாரையும் குற்றப்படுத்த முடியாது அல்ல. அநேக எடுத்துக்காட்டுகள், அநேக காரியங்கள் யூடியூப்ல நம்ம வந்து அநேக காரியங்களை பார்க்கிறோம் பாருங்க. அநேகர் வந்து பணத்துக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விலை போய் கொண்டிருக்கிறார்கள், புகழுக்கு விலை போய் கொண்டிருக்கிறார்கள், மற்ற உலக பொருட்களுக்கு என்ன பண்றாங்க, விலை போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அன்பானவர்கள், இந்த கால நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நாம வந்து என்ன பண்ணணும், நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன்னா அநேக நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்களை பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஜப நேரம், ஆனா அந்த ஜப நேரத்துக்கு அந்த நேரத்துல ஒரு சீரியல் வந்து என்ன பண்றாங்க, போடுறாங்க. அந்த சீரியலை உங்களால விட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு சீரியலுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம விலை போய் கொண்டு இருக்கிறோம். சாதாரண பணத்துக்காக நம்ம அநேக நேரங்கள் வந்து என்ன பண்றோம், விலை போய் கொண்டு இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு பொய்யை சொல்லி உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் ஒருத்தங்க கொடுக்குறாங்க, நீங்க பொய்யை சொல்லி 500 ரூபாய் வாங்குறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, 500 ரூபாய்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க விலை போய் கொண்டு இருக்கிறீர்கள், நான் விலை போய் கொண்டு இருக்கிறோம். எனவே வந்து ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய விலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. கடைசியாக இதை சொல்லி நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் பாருங்க. உங்களுடைய விலை அல்லது நம்முடைய விலை இந்த பூமியில் இருந்ததுன்னு சொன்னால், அந்த விலையை கொடுத்து பிசாசு நம்மை வாங்குவதற்கு அல்லது சாத்தான் நம்மை வாங்குவதற்கு ஆயத்தமானவனாக இருக்கிறான், ரெடியா இருக்கிறான்.
அநேகர் நம்ம பார்க்கிறோம், வேதத்துல அநேகர் வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், அநேக விலைகளை கொடுத்து வாங்கியிருக்கிறான். இன்றைய நாட்களிலும் விலை போகிற கிறிஸ்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அதன் மத்தியில நாம் விலை போகாது இருக்க வேண்டும். ஏன்னா வசனம் சொல்லுது பாருங்க, இயேசு நம்மை கிரயத்துக்கு வாங்கியிருக்கிறார். அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்மை வந்து அவர் வாங்கிட்டாரு. எனவே அவரு நம்மை வாங்கினதுனால உலகத்தின் அற்பமான காரியத்தை நாம வந்து என்ன பண்ண விலை போக கூடாது. அதனாலதான் இயேசு சொல்லுகிறார், உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாது இருங்கள் என்பதை போதிக்கிறார். அதே போல உங்கள் பொக்கிஷத்தை பரலோகத்தில் என்ன பண்ணுங்க, நீங்க சேர்த்து வையுங்கள். உங்கள் பொக்கிஷம் எங்கே, அங்கே உங்களுடைய இருதயம் இருக்குமென்னு சொல்லி அவர் பேசுறாரு பாருங்க. எனவே வந்து மேலானவைகளை நாடுகள் சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. பூமிக்கு உரியவைகள் அல்ல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, பூமிக்கு உரியது நம்முடைய விலையாக இருக்கும்னு சொன்னால், ஒருவேளை பெண்ணாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது பண ஆசை அல்லது புகழ் இப்படிப்பட்ட பூமிக்குரிய காரியங்கள் நம்முடைய விலையாக இருக்கும்னு சொன்னால், அந்த விலையை சாத்தான் கொடுத்து நம்ம விலைக்கு வாங்க அவன் ஆயத்தமாக ரெடியாக இருக்கிறான். ஆனால் நம்முடைய காரியங்கள் வந்து பரலோகத்தில் இருக்கும்னு சொன்னால், அல்லது கிறிஸ்துவின் இரத்தமே என்னுடைய விலை, தேவனுடைய மகிமே என்னுடைய விலையாக இருக்கிறது, ராஜ்யமே என்னுடைய விலையாக இருக்கிறதுன்னு சொல்லி இம்மைக்குரியவைகளை மறந்து பவுலை போல நித்தியத்தை நம்ம நோக்கி பார்ப்போம்னு சொன்னால் அந்த விலையை கொடுக்க அவனால் ஒரு நாளும் முடியாது. வேதத்துல பார்க்கிறோம் பாருங்க, பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். பவுல் வந்து என்ன சொன்னார், என் ஓட்டத்தை நான் முடித்தேன்னு அவர் பேசுகிறார். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ காரியங்கள் வந்துச்சு, எவ்வளவு போராட்டங்கள் வந்துச்சு, ஆனா எல்லாவற்றையும் ஓவர் கம் பண்ணார். எப்படி இயேசு வந்து ஜெயித்தாரோ அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலும் எல்லாவற்றையும் ஜெயித்து இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் பேசுறார் பாருங்க. கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையுண்டேன், இனி நான் அல்ல அவரே எனக்குள் வாழுகிறார் என்று சொல்லி அவர் பேசுகிறார். எனவே வந்து நம்முடைய விலை என்பது இந்த பூமியில் இருக்கக்கூடாது. நம்முடைய விலை என்பது கிறிஸ்துவின் ரத்தமாக இருக்குது. எனவே நாம் ஒருபோதும் விலை போகக்கூடாது. அப்படி விலை போகாது இருக்கிற பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு, ஆதி அப்போஸ்தலர்களை கொண்டு முதலாவது நூற்றாண்டில் கர்த்தர் மிகப்பெரிய எழுப்புதலை கொடுத்தார். சபையில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுத்தார். அரசாங்க அதிகாரிகளும் அவர்களை பார்த்து பயப்பட்டார்கள். அப்படிப்பட்ட வல்லமையான எழுப்புதலை கர்த்தர் கொடுத்தார். அதே ஆவியானவர் இன்றும் வாழ்கிறார், இன்றும் ஜீவிக்கிறார், நமக்குள்ள அவர் வாழ்கிறார். நாமும் உலகத்திற்கு விலை போகாதபடி, ஆண்டவரே ஒரு நாள் நான் பணத்திற்கு விலை போக மாட்டேன், புகழுக்கு நான் விலை போக மாட்டேன், அற்பமான காரியத்தை நான் விலை போக மாட்டேன், உமக்கே நான் முதலிடம் கொடுத்து நான் வாழுவேன், நான் மேலானவைகளை நாடுவேன், மேலானவைகளை நோக்குவேன் என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு கூட நாம் வாழ்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவை போல பிசாசு நம்மை விலை பேச வருகிற பொழுது அவனுக்கு நாம் விலை போகாதபடி நாம் தைரியமாக வாழ்கிற பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் நம்மையும் கர்த்தர் உயர்த்தி நம் மூலமாக ஒரு திரளான ஜனக்கூட்டத்தை மீட்புகள் கொண்டு வர அவர் போதுமானவராக இருக்கிறார், வல்லமையுடையவராக இருக்கிறார். எனவே இந்த மாலை நேரத்தில் நம்மை நாமே தாழ்த்தி, ஆண்டவரே நாங்கள் விலை போகாதிருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எங்களுடைய விலை உம்முடைய ரத்தமாகவே என்றென்றும் இருக்கணும்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் யார் கண்களும் மூடி கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கலாம். தகப்பனையும் நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த மாலை நேரத்தில் சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இந்த மாலை வேளையில உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களை உமது விலையேறப்பட்ட ரத்தத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஆண்டவரே. கல்வாரியில கடைசி ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் கிரயத்து கொல்லப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒருபோது மனிதர்களுக்கு அடிமைகளாக மாறக்கூடாது, உலகத்தின் காரியத்துக்கு அடிமைகளாக, பிசாசுக்கு அடிமைகளாக மாறக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே உலகத்தின் காரியத்தை நாங்கள் விலை போகாதிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. கர்த்தாவே இந்த கடைசி நாட்களில் நாங்கள் பார்க்கிறோம், மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று நீங்க சொன்ன பிரகாரம் எவ்வளோ ஆண்டவரே இயேசப்பா போராட்டங்கள், எதிர்மறையான சூழ்நிலைகள், ஆண்டவர் விசுவாசத்தில் குறைவுகள் உண்டாக ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த நாட்களில் நாங்கள் விலை போகாதிருக்க, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, ஆண்டவர் உண்மையாய் இருக்க, உம்முடைய ஸ்தானாதிபதிகளாய் ஆண்டவர் உம்முடைய சித்தத்தை இந்த பூமியில் செய்ய, நம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில் நாங்கள் கட்ட உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்ட, இந்த செய்தியை கேட்ட இந்த பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஆண்டவரை எழுந்து உம்முடைய ராஜ்யத்தை கட்ட உதவி செய்வீராக. இந்த உலகத்திற்கு ஒரு நாள் விலை போகாதபடி உமக்கென்று காரியங்களை சாதிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தை முழு பலத்தோடு நாங்கள் கட்ட கர்த்தர் உதவி செய்யுங்க. நாங்கள் தாழ்த்துகிறோம் கர்த்தர். எங்கள் வாழ்க்கையில் எங்கள் ஊழியங்கள்ல கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. எல்லா துதியும் உண்டாகட்டும் ராஜா. எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு நாமத்தை மையப்படுத்தும் எங்கள் பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.